வணக்கம் நண்பர்களே. சுவாச மண்டல அலர்ஜி அல்லது ஒவ்வாமை ஏன் குணமாக சிரமம் ஏற்படுகிறது? வாழ்நாள் முழுவதும் சிட்ரசின் போன்ற அல்லது ஏதாவது ஒரு ஆன்டிஹிஸ்டமைன் மருந்து மாத்திரைகள் தேவைப்படுகிறது. அதற்கான காரணம் என்ன? இதற்கு நிரந்தர தீர்வு இருக்கின்றதா என்பது பற்றிதான ஒரு விளக்க வீடியோவாக இவைகள் இருக்கும். ஸோ இப்பொழுது அலர்ஜி என்றால் என்ன அப்படின்னு பார்க்கலாம். அலர்ஜி என்பது ஒவ்வாமை அல்லது ஒத்துக்கொள்ளாமல் போவது என்பது தான் நம்ம அலர்ஜி அப்படின்னு சொல்கிறோம். சரி, எதுக்கு ஒத்துக்கொள்ளாமல் போகிறது என்றால் இயல்பான விஷயங்களுக்கு, இயல்பான டெம்பரேச்சர் தான், இயல்பான குளிர்ச்சி தான். அந்த குளிர்ச்சியை என்னை தவிர மற்ற அனைவரும் தாங்க முடியும். ஆனால் என்னால் அந்த குளிர்ச்சியான சுவாசத்தை தாங்க முடியாது, காற்றை சுவாசிக்க முடியாது. இந்த காற்று பொல்யூஷன், அதாவது இந்த தூசியை மற்ற அனைவரும் தாங்கிக் கொள்கிறார்கள். சில தும்மல் அவர்கள் சரியாகி விடுகிறது. ஆனால் எனக்கு 20 தும்மல் 30 தும்மல் தொடர்ந்து இருக்கின்றது. இவை தான் ஒவ்வாமை. இயல்புக்கு ஒத்துக்கொள்ளாமல் போவதை தான் நம்ம ஒவ்வாமை என்று அழைக்கின்றோம். சரி, அதற்கு முன்பதாக நம்முடைய சுவாச மண்டலம் எப்படி செயல்படுகிறது என்றால், ஒருவேளை நமக்கு தும்மல் என்கின்ற ரிஃப்ளெக்ஸ், இந்த மூக்கில் நீர் வடிதல் என்கின்ற இந்த செயல்பாடு மட்டும் நமக்கு இல்லாதிருந்தால், இயற்கையாக நமக்கு கொடுக்கப்படாமல் இருந்தால், நாம் உயிர் வாழக்கூடிய நாட்கள் மிக மிக குறைவாக இருக்கும். ஒரு சில ஆண்டுகள் மட்டும்தான் உயிர் வாழ முடியும். ஏன்னா இந்த தும்மல் வருவதனால் மட்டும்தான் இந்த காற்றில் இருக்கக்கூடிய பொல்யூஷன், தேவையற்ற பொருட்கள், இந்த உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய பொருட்களை நாம் சுவாசிக்கும் பொழுது உடனடியாக அவை நாசியில் போய் தும்மல் என்கின்ற ரிஃப்ளெக்ஸ் கொடுக்கறதுனால அந்த பொருள் உடனடியாக வெளியேற்றப்படுகிறது, நம் லங்ஸ்க்கு போகிறது கிடையாது. ஆனால் இந்த தும்மல் என்கின்ற ரிஃப்ளெக்ஸ் இல்லை அப்படின்னா இவை அனைத்துமே எங்கே செல்லும்? நம்மளுடைய நுரையீரலுக்கு செல்லும். நுரையீரல் நுண் காற்றுப்பைகளால் ஆனது. சிறு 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 காற்றுப்பைகளால் நிறைந்த ஒரு பை தான், பல பைகள் நிறைந்த ஒரு பை தான் நுரையீரல். ஸோ அப்படி நமக்கு 2 நுரையீரல்கள் இருக்கிறது. இதற்குள்ளாக வெளிப்புற பொருட்கள் போவதற்கு அனுமதி இல்லை. அது அப்படி தான் அந்த உடல் கட்டமைக்கப்பட்டு இருக்கிறது. அப்போ இந்த தும்மல் என்கின்றது நல்லது. மூக்கில் நீர் வடிதல் மிக மிக நல்ல ஒரு ரிஃப்ளெக்ஸ். நமக்கு உயிர் வாழ்வதற்கு, ஆயுள் காலம் கூடுவதற்கும், சுவாச மண்டல ஆரோக்கியத்திற்கும் ஏற்ற ஒரு ரிஃப்ளெக்ஸ் இந்த தும்மல் மற்றும் மூக்கில் நீர் வடிதல். இது இயல்பு. இந்த அலர்ஜி என்பது என்னவென்றால் இயல்புக்கு மீறிய தும்மல், இயல்புக்கு அதிகமான மூக்கில் நீர் வடிதல், இயல்புக்கு அதிகமான நேசல் கன்ஜெஷன், மூக்கு பிடிப்பு, மூக்கு அடைப்பு, இவை தான் அலர்ஜி என்று சொல்கின்றோம். இயல்பாக சீசனல் அலர்ஜிஸ், அதாவது ஒரு மழை காலமாக இருக்கிறது, குளிர்காலமாக இருக்கிறது என்றால் சளி பிடிக்கலாம், தும்மல் இருக்கலாம். அப்போது நமக்கு ஒரு 5 முதல் 7 நாட்கள், வருடத்தில் 2 முதல் 3 முறை அதுபோன்று சளி பிடிப்பது இயல்பானது. அது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் நாம் இப்போ பார்க்குறது தொடர்ச்சியாக அந்த சீசன் முழுவதும் இருந்துகிட்டே இருக்கும். குளிர்காலம்னா குளிர்காலம் முழுவதும் அவர்களுக்கு அந்த தொல்லை இருக்கும். வீட்டில் வீட்டை சுத்தம் செய்யும் பொழுதோ, ஒற்றடி அடிக்கும் பொழுதோ ஏற்படக்கூடிய தூசியை அவர்களால் தாங்கிக் கொள்ளவே முடியாது. அந்த வாரம் முழுவதும், அந்த மாதம் முழுவதும் அவர்களுக்கு அது சிரமத்தை கொடுத்து கொண்டு இருக்கும். ஸோ அந்த அலர்ஜி தான் கவனத்திற்கு எடுத்துக்கொள்ள வேண்டிய அலர்ஜி. சரி, இப்போது இந்த அலர்ஜிக்கான காரணம் என்ன என்றால் ஹைப்பர் சென்சிட்டிவிட்டி. இயல்புக்கு அதிகமாக நம்மளுடைய மூக்கின் உள் சுவர்கள், உள்ள இருக்கக்கூடிய செல்கள் அதிகமாக உணர்ச்சி வசமாக இருப்பதைத்தான் நம்ம இந்த அலர்ஜிக்கான காரணம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு சாதாரண தூசி, அது 2 தும்மலோடு அந்த தூசி வெளியேற்றப்படும். ஆனால் தொடர்ந்து 20 தும்மல் இருந்து கொண்டே இருக்கும். அதை எப்படி புரிந்து கொள்ளலாம் என்றால், 5 ரூபாய்க்கு நடிக்க சொன்னால் 50 ரூபாய்க்கு நடிக்கிறான் அப்படின்னு நம்ம விளையாட்டாக சொல்லுவோம்ல. அந்த மாதிரி ஒரு தும்மலில் சரியாகக்கூடிய ஒரு பிரச்சனைக்கு, ஒரு வெளிப்புற காரணிக்கு 10 தும்மல் 20 தும்மல் தொடர்ந்து வந்து கொண்டு இருக்கும். இதுதான் அந்த ஹைப்பர் சென்சிட்டிவிட்டி. நம்மளுடைய நேசல் மியூக்கோஸால் அதனுடைய செல்களில் ஏற்படக்கூடியது. சரி, இதற்கான முக்கிய காரணத்தில் ஒன்று ஜெனட்டிக் ஃபேக்டர். நம்மளுடைய மரபணுக்களில் நம் கருவில் உருவாகும் பொழுதே இந்த சுவாச மண்டலத்தின் உட்சுவர் ஹைப்பர் சென்சிட்டிவாக உருவாகியிருந்தால், இதில் இருக்கக்கூடிய செல்களின் தாங்குதிறன் குறைவாக இருந்தால் அவர்களுக்கு வாழ்நாள் முழுவதும் இந்த தொல்லை இருக்கும். அவர்கள் சில முக்கிய பராமரிப்புகளை எடுத்துக்கொள்ளும் பொழுது எந்த விதமான பிரச்சனைலாம் நல்லபடியாக இருக்கலாம், நோ ப்ராப்ளம் அட் ஆல். 2வது ஃபேக்டர், இப்போ பிறவிலெலாம் இல்லை, பட் இடையில வந்தது. கொஞ்ச நாள், 20 வயசு வரைக்கும் எனக்கு இந்த பிரச்சனை இல்லை சார், 15 வயசு வரைக்கும் இந்த ப்ராப்ளம் இல்லை, 35 வரைக்கும் எனக்கு ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு குறிப்பிட்ட ஆண்டுகள் வரைக்கும் நல்லாவே இருந்திருப்பாங்க. அதன் பிறகு வந்த அலர்ஜிக். ஸோ இதற்கு முக்கியமான காரணம் நம்மளுடைய அட்மாஸ்பியர் காரணமாக இருக்கலாம், வேலை காரணமாக இருக்கலாம், உணவு காரணமாக இருக்கலாம். இப்போ சொல்கிற ஆட்டோ இம்யூன் டிஸார்டர்ஸ், அதாவது நம் நோய் எதிர்த்திறன் கொஞ்சம் அதிகமாக நமக்கு எதிராக செயல்படுவது போன்ற காரணிகளாக இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. ஸோ இது போன்ற பிரச்சனைகள் ஒருவேளை உங்களுக்கு இருந்தால்
2 விதமான பராமரிப்பு மிக மிக முக்கியமானது. இந்த 2 விதமான பராமரிப்புகளும் நாம் செய்து கொள்ளக்கூடியதான் பெரிய பொருட்செலவில்லாமல். நம்பர் 1 ப்ரிவென்ஷனாக தடுத்து கொள்வது. நமக்கு நல்லா தெரிஞ்சிடுச்சு என்னுடைய சுவாச மண்டலம் தாங்குதிறன் குறைவாக இருக்கின்றது, அது அந்த வெளிப்புற காரணிகளுக்கு தாங்கக்கூடிய தன்மை எனக்கு கம்மியாக இருக்குது என்பதனால் அந்த இரிட்டன்ஸ் எந்த பொருட்களுக்கு நான் அலர்ஜியோ அந்த பொருள்லேருந்து இயன்ற மட்டும் நான் என்னை விலகி இருக்கணும், இயன்ற மட்டும் என்னுடைய சுவாச மண்டலத்தை நான் தவிர்க்கணும். அதற்கு சில பரிந்துரைகளை நான் பரிந்துரைக்கிறேன். முக்கியமாக ஆல்ரெடி உங்களுக்கு நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டு இருப்பீங்க, இருப்பினும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் வீடு ஒட்டடை அடிக்கும் பொழுதோ அல்லது வெளியில் பயணம் செல்லும் பொழுது அல்லது வேறு ஏதேனும் ஒரு வெளிப்புற காரணிகளுக்கு உங்களை உட்படுத்தி கொள்கின்றீர்கள் என்றால் சர்ஜிக்கல் ஸ்டோரில் சில நல்ல இந்த காற்றை தூய்மை செய்து அனுப்பக்கூடிய மாஸ்க் கிடைக்கிறது. அலர்ஜிக் மாஸ்க் என்று நீங்கள் கேட்டு உங்களுடைய ஏதாவது ஒரு சர்ஜிக்கல் ஸ்டோரில் நீங்கள் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். நார்மல் சர்ஜிக்கல் மாஸ்க் இருக்கிறத விட அது இன்னும் கொஞ்சம் உங்களுடைய காற்றுகளை, அதாவது உள்ளே வரக்கூடிய காற்றை சற்று தூய்மைப்படுத்தி கொஞ்சம் அந்த தூசி இல்லாமல் நீங்கள் சுவாசிப்பதற்கு ஏதுவாக இருக்கும் வெளியில் செல்லும்போது. அதை ஒவ்வொரு அலர்ஜி உள்ள நபர்களும் இந்த மாஸ்க் வைத்திருப்பது நல்லது. இது உங்களுடைய ரெஸ்பிரேட்டரி டாக்டர், அதாவது உங்களோட பல்மனாலஜிஸ்ட், அவரை பார்த்தீங்களாலும் அவங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இது ரொம்ப அவசியமாக நான் பரிந்துரைக்கிறேன். இது ரெண்டாவது ப்ரிகாஷன் நீங்கள் என்ன எடுத்துக்கொள்ளலாம் என்றால் டெம்பரேச்சர், உங்கள் உடலினுடைய வெப்பநிலை, குறிப்பாக நீங்கள் குடிக்கக்கூடிய நீர் அல்லது நீங்கள் போகும்பொழுது நீங்கள் சுவாசிக்கக்கூடிய காற்றினுடைய வெப்பநிலை, இவற்றை மிதமாக வெப்பமாக இருப்பதாக பார்த்துக்கொள்ள வேண்டும். மாலை 5 மணிக்கு மேல் ட்ராவல் பண்ணுறது, மாலை 5 மணிக்கு மேல் ஓப்பன் ஏரில் நீங்கள் உங்களை எக்ஸ்போஸ் பண்ணுறது போன்றவற்றை தவிர்ப்பது நல்லது. இது இயல்பாக உங்களுக்கு தெரிந்த ஒரு ப்ரிகாஷன். சிகிச்சை முறைகள் என்று எடுத்துக்கொண்டால், ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவ்வப்பொழுது நீங்கள் இதற்கான ஆங்கில மருந்துகளை எடுத்துக்கொள்ளலாம். அக்யூட்டாக இருக்குங்க, ரொம்ப தீவிரமாக இருக்குன்னா ஒரு குறைந்தபட்ச நாட்கள் நீங்கள் ஏதேனும் உங்களுடைய மருத்துவரை சந்தித்து அவருடைய ப்ரெஸ்கிரிப்ஷனுடைய ஆங்கில மருந்துகளை எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் நீங்கள் இதற்கு தொடர்ச்சியாக சிகிச்சை எடுக்கின்ற நிலையில் நீங்கள் இருந்தால் இதற்கான ஒரு சில இயற்கை மருத்துவ சிகிச்சைகள், குறிப்பாக நம்முடைய தமிழ் மருத்துவ மூலிகை சிகிச்சைகள் இருக்கின்றது. என்னென்ன மூலிகைகள் என்ன விதமான பயன் அளிக்கும் என்பதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ அந்த அலர்ஜி வருவதற்கு ஏதுவான நபர்கள் யாரெல்லாம் என்று பார்த்தால், நம்பர் 1, இந்த உடலினுடைய இயல்பை மாற்றி அமைத்து வாழ்ந்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த சுவாச மண்டல அலர்ஜியோ அல்லது மற்ற ஏதேனும் ஒரு ஆட்டோ இம்யூன் டிசீஸ் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. குறிப்பாக சரியான நேரத்திற்கு உணவு உட்கொள்ளாமல் இருப்பவர்கள் அல்லது சரியான உணவை உட்கொள்ளாமல் இருப்பவர்கள், அவர்களுக்கு இந்த உடலுக்கு தேவையான அல்லது உடலுக்கு ஏதுவான உணவு போய் சென்று சேரவில்லை என்றால் அது இயல்பிலிருந்து ஆல்டர் ஆகும், மாற்றமடையும். குறிப்பாக டைஜஸ்டிவ் டிஸார்டர்ஸ் இருப்பவர்களுக்கு, மலக்குடல் தேக்கம் அதிகமாக இருப்பவர்களுக்கு இதன் விளைவாக அவருடைய மொத்த நோய் எதிர்ப்பு திறனிலும் சற்று மாற்றம் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. வெளிப்புற காரணிகள் அதிகமாக நம்மளுடைய நோய் எதிர்ப்பு திறன் செயல்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இரண்டாவது, சரியான நேரத்திற்கு தூங்காமல் இருக்கின்ற நபர்கள், ரொம்ப லேட் நைட்டில் தூங்குறது, அதே பகல் நேரத்தில் அதிக நேரம் தூங்குவது போன்ற இந்த ஸ்லீப்பிங் பிரச்சனை இருப்பவர்களுக்கு சுவாச மண்டல அலர்ஜி வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம். மூன்றாவது, வெளிப்புற காரணிகளுக்கு தொடர்ந்து தன்னை உட்படுத்துவது, அதாவது ரொம்ப பொல்யூஷன் நிறைந்த இடத்தில் வேலை பார்ப்பவர்களாக இருக்கலாம், அல்லது ஏதாவது ஃபேக்ட்ரி, மில் போன்ற இடங்களில் வேலை பார்ப்பவர்களாக இருக்கலாம். இதன் காரணமாக அந்த வெளிப்புற பொருட்களின் தாக்குதல் அதிகமாக இருந்ததா, இதன் காரணமாக அவர் தன்னை காத்து கொள்வதற்காக நம்முடைய சுவாச மண்டலம் அதிகமாக அலர்ஜி உண்டு பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஸ்மோக்கிங், இது அல்லது ஈவன் ட்ரக்ஸ், ஒரு சில மருந்து மாத்திரைகள், இவை சுவாச மண்டல அலர்ஜி உண்டு பண்ணுவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. இவையெல்லாம் இந்த நோய் வருவதற்கு ஏதுவான நபர்கள். அந்த மாதிரி ஒரு வேளை இருந்ததுன்னா நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை முறையை தான் மாற்றிக்கொள்ள வேண்டும். படிப்படியாக நீங்கள் செயற்கையான உங்களுடைய உடல்நிலையிலிருந்து சற்று இயற்கைக்கு நீங்கள் மாறி வரும் பொழுது நோயினுடைய தாக்கமும் தீவிரமும் குறைவதை உங்களால் பார்க்க முடியும். இப்பொழுது ஒரே ஒரு சின்ன டிப்ஸ், இதை நீங்கள் வீட்டில் செய்து பார்த்து கொள்ளலாம். சிகிச்சை என்று வரும் பொழுது இதை நீங்கள் வீட்டில் செய்து பார்க்கலாம். ரெண்டாவது, சித்த ஆயுர்வேத மருந்துகளில் அந்த சாய்ஸில் நிறைய கிளாசிக்கல் ப்ரிப்பரேஷன்ஸ் இந்த அலர்ஜி மற்றும் ஆஸ்துமா சுவாச மண்டல நலனுக்காக நிறைய ப்ரிப்பரேஷன்ஸ் இருக்கிறது. இவற்றை நீங்கள் முறையாக குறைந்தபட்சம் 2 முதல் 3 மாதம், ஒரு சீசன் முழுவதும் நீங்கள் பின்பற்றும் பொழுது அடுத்த சீசனில் இந்த பிரச்சனையினுடைய தாக்கம் தீவிரம் குறைவாக இருக்கும். இதுதான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது.
ஏன்னா பெரும்பாலானவங்க ஆங்கில மருந்துகளை தொடர்ந்து எடுத்துக்கொண்டு இருப்பவர்களாக இருக்கிறார்கள். 2 வருடம் 3 வருடம் எடுப்பவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் மற்ற அந்த நேச்சுரல் மெடிசன்ஸ் ஏதாவது எடுத்திங்கன்னா கேட்டால், நான் 10 நாள் எடுத்தேன் சார், அது சரியாகலை, நான் விட்டுட்டேன். 1 மாதம் தான் எடுத்தேன், சரியாகலை, நான் விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் லிவர் சிட்ரஸனோ அல்லது மற்ற ஆன்டி அலர்ஜிக் மெடிசன்ஸ் பார்த்திங்கன்னா வருடக்கணக்காக எடுத்துக்கொண்டு இருப்பவர்களாக இருப்பாங்க. ஸோ அதில் இருக்கக்கூடிய பொறுமை இந்த மருந்துகள் எடுத்துக்கொள்ளும் போது இல்லாமல் இருக்கிறது என்பது ஒரு வேதனையான ஒரு விஷயம். ஸோ நான் சொல்கிறது, ஒரு சீசன் முழுவதும் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களுடைய அருகில் இருக்கக்கூடிய நல்ல படித்த சித்த ஆயுர்வேத மருத்துவரை நீங்கள் அணுகலாம், அல்லது சித்த மருத்துவமனைகளில் நீங்கள் அரசு சித்த மருத்துவமனையில் நீங்கள் உதவி நாடலாம். நீங்கள் வீட்டில் செய்து பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து பயன்பெறக்கூடிய ஒரு பொருள் என்ன அப்படின்னா, 3 பொருட்கள் நான் சொல்கிறேன். 3ஐயும் நீங்கள் 2 விதமாக பயன்படுத்தலாம். 3 என்னவென்றால், வெற்றிலை, பிட்டர் லீவ்ஸ், வெற்றிலை, 2வது துளசி, 3வது மிளகு. இந்த வெற்றிலை ப்ளஸ் மிளகு, ஒரு வெற்றிலை 5 மிளகு அந்த வெற்றிலையோடு வைத்து லேசாக தட்டி அதில் ஒரு டிகாஷன் மாதிரி, அதாவது 100 மில்லி தண்ணீருக்கு ஒரு வெற்றிலை ஒரு 5 மிளகு நல்லா கசகசன்னு அதை தட்டிட்டு இந்த தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சிங்க அப்படின்னா, அவை நல்ல ஒரு முழுங்கு தண்ணியாக, அதாவது ஒரு 20 ml தண்ணியாக குறுகியதற்கு பிறகு ஒரு 48 நாட்கள் தினந்தோறும் இந்த டிகாஷன் நீங்கள் எடுத்துக்கொண்டு வரும் பொழுது உங்களுடைய சுவாச மண்டலத்தினுடைய தாங்குதிறன் அதிகரிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. 2வது, அதே மிளகு கூட அதனுடன் துளசி. துளசிக்கு நிறைய குணங்கள் இருப்பதாக முன்னாடிலாம் ஹெர்பல் மெடிசனில் இருக்கக்கூடிய சயின்டிஃபிக் எவிடன்ஸ் கண்டறியப்படாமல் இருந்தது. ஆனால் இப்பொழுது ஒவ்வொரு தாவரங்களிலும், ஒவ்வொரு தாவரத்தினுடைய ஒவ்வொரு பகுதிகளிலும் என்ன மாதிரியான பயோகெமிக்கல்ஸ் இருக்கிறது என்பதை கண்டறியப்பட்டு இருக்கிறது. ஆனால் அதனால் இதனுடைய பயன்களை யாரும் மறுக்க முடியாது இனிமேல். ஸோ துளசி, அதனுடன் மிளகு, இதை சேர்த்து பலரும் அப்படியே மென்று சாப்பிடக்கூடிய நபர்களை, அதில் பயனடைந்த நபர்கள் எனக்கு தெரியும். அல்லது இதே காம்பினேஷனில் துளசி ப்ளஸ் மிளகு இவை 2ஐயும் ஒன்றாக சேர்த்து தட்டி டிகாஷன் 100 ml தண்ணி, அவை 20 ml குறுகும் வரை அவற்றை காய்ச்சி அந்த டிகாஷன் மட்டும் எடுத்து ஒரு மண்டலம் முழுவதுமாக ஒரு 48 நாட்கள் தொடர்ச்சியாக ஒரு 10 முதல் 20 ml அளவிற்கு ஒரு வேளை மட்டும் பயன்படுத்தி வருவது கண்டிப்பாக உங்களுடைய அலர்ஜியினுடைய நிலையை, சிவியாரிட்டியை குறைப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. இவை நீங்கள் வீட்டில் செய்து பார்க்கக்கூடிய 3 பொருட்கள், ஆன்டி அலர்ஜிக் எஃபெக்ட் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கக்கூடிய பொருட்கள். அப்படியே கூட நீங்கள் சாப்பிட்லாம், டிகாஷனாக செய்தும் எடுத்துக்கொள்ளலாம். அடுத்து இன்டகிரேட்டட் மெடிசன் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒருங்கிணைந்த மருத்துவத்தில் அந்த அப்ரோச் என்ன அப்படின்னா நீங்கள் ஏற்கனவே நீங்கள் உங்களுடைய மருத்துவரின் அறிவுரையின்படி ஏதேனும் ஒரு ஆன்டி அலர்ஜிக் மெடிசன் எடுத்துக்கொண்டு இருக்கிறீர்கள் என்றால் அதனோடு கூட சேர்ந்து நீங்கள் இந்த டிகாஷன் எடுத்துக்கொள்ளலாம், அல்லது உங்களுடைய சித்த ஆயுர்வேத மருத்துவர் கொடுக்கக்கூடிய சாய்ஸஸ் அந்த மருந்துகளையும் அதனோடு சேர்த்து எடுத்துக்கொள்ளலாம். சித்த ஆயுர்வேத மருந்துகளெல்லாம் அதிக நாட்கள் எடுத்துக்கொள்வதனால் உடல் திறன் மேம்படும், அல்லது உங்களுடைய நோய் எதிர்த்திறன் அதிகரிக்கும். பெரிய பக்க விளைவுகள் ஒன்றும் இருக்காது. குறுகிய தொந்தரவுகளுக்கு ஒரு சடன் அட்டாக்காக இருக்குது அப்படின்னா அப்போ நீங்கள் ஆங்கில மருந்துகளையும், தொடர் மெயின்டெனன்ஸுக்கு நீங்கள் இயற்கை முறை மருந்துகளையும் எடுத்துக்கொள்வது தான் இந்த அலர்ஜி இருப்பவர்களுக்கான ஒரு நல்ல சிகிச்சை முறையாக இருக்கும். எதுவுமே ஒரு 10 நாள் இதை சாப்பிட்டா அப்படி ஆகிடுங்க, 1 மாதம் சாப்பிட்டிங்கன்னா முற்றிலும் சரியாயிரும் அப்படின்னு இந்த ஆட்டோ இம்யூன் டிஸார்டருக்கு நம்ம சொல்ல முடியாது. ஸோ எல்லா மருந்துகளினுடைய உதவியும் தேவைப்படும் குறிப்பிட்ட கால அளவிற்கு. முறையான பாதுகாப்போடு என்ன அலர்ஜி உங்களுக்கு, எந்த பொருள் உங்களுக்கு சேரலையோ அதை மட்டும் தவிர்த்து விட்டு முறையாக நீங்கள் பராமரித்து கொண்டு இருக்கும் பொழுது இவை ஆஸ்துமாவாக மாறாமல் இருக்கும். பெரும்பாலான நபர்கள் அலர்ஜியை சரியாக கையாளாததன் காரணமாக, தொடர் அலர்ஜிக்கு ஒரு மாத்திரையை மட்டுமே தொடர்ந்து எடுத்துக்கொண்டு இருப்பதன் காரணமாக மாத்திரையின் அளவு நிறைய பேர் அதிகரித்து வருவதை நான் பார்க்குறேன். டெரிஃப்ளின் அண்டு ஸ்டீராய்ட்ஸ் நிறைய போடுறாங்க அந்த மியூக்கோசல் கன்ஜெஷனை சரி பண்ணுறதுக்காக. இதை தொடர்ந்து எடுத்துக்கொண்டு இதை மட்டுமே சார்ந்து இருக்கும் பொழுது பிறகு அவை ஆஸ்துமாவாக மாறுகிறது. பிறகு வந்துட்டு இந்த நேசல் இன்ஹேலர் கொடுக்குறாங்க. இதனுடைய மருந்தினுடைய தீவிரம் அதிகரிக்கிறது, நோயினுடைய தீவிரம் அதனோடு கூட அதிகரித்து கொண்டு இருக்கிறது. ஸோ அதை நாம் மாற்ற வேண்டும் என்றால் ஒருங்கிணைந்த நிலையில் மருந்துகளை எடுத்துக்கொள்வது மிக மிக அவசியம். அதனால் எந்த பாதிப்பும் இருப்பது இல்லை. தொடர்ந்து பாருங்கள், பயன்படுத்துங்கள். அலர்ஜி இந்த வீடியோவை நீங்கள் மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏன்னா தவறான முறையில் அலர்ஜியை கையாளக்கூடிய நபர்கள் நம்ம பார்க்குறோம். அவர்கள் காப்பாற்றப்படுவதற்கு அல்லது தடுக்கப்படுவதற்கு ஒரு நல்ல
வழியாக இவை அமையும். உங்களுடைய சுவாச மண்டலம் தொடர்பான கேள்விகளை கமெண்டில் நீங்கள் பதிவிடலாம். கமெண்டில் நேரடியான ரிப்ளை அல்லது அடுத்தடுத்த வீடியோவாக அவை வருவதற்கு நாங்கள் முயற்சி செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.